இந்த செஷனுக்கு வந்திருக்கிற கிருஷ்ண பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய மிக பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பெயர் சொல்லி இந்த செஷன் ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சலசலாகய சக்ஷுரும் மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. नमो विष्णुपदाय कृष्णप्रष्टाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पास्यता देशतारिणे. श्री कृष्ण करुणा सिंधु दीन बंधु जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंदा. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. जगतगुरु श्रील प्रभुपाद की जय. हरे कृष्ण. हरे कृष्ण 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 हरे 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 कृष्ण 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 हरे हरे कृष्ण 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 हरे हरे कृष्ण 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 हरे कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे हरे कृष्ण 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 हरे हरे कृष्ण कृष्ण हरे हरे कृष्ण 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 हरे कृष्ण कृष्ण हरे हरे कृष्ण कृष्ण हरे हरे कृष्ण कृष्ण हरे हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे. சோ இன்னைக்கு நம்ம 12 அத்தியாயம், அதாவது கர்மயோகம் முடிச்சிட்டோம். டிவோட்டீஸ் பக்தி யோகமும் முடிச்சிட்டோம். இப்போ ஞான யோகத்துல ஃபர்ஸ்ட் சாப்டர், அதாவது அத்தியாயம் 13 இயற்கையும் அனுபவிப்பவனும் உணர்வும். இந்த அத்தியாயத்துல பகவான் என்ன சொல்ல போறார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் இஸ்கான் பெங்களூருக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்து விட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. பக்தி ஓவர் இம்பர்சனலிசம் நம்ம பார்த்தோம். பக்தி யோகம் பெரியதா, அருவவாதிகளா உருவவாதிகளா அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதுல என்னென்ன ஸ்டேஜஸ் இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஹையஸ்ட்ல இருந்து லோவஸ்ட் வரைக்கும். குவாலிட்டிஸ் தட் என்டீர் ஒன் டு கிருஷ்ணா, என்னென்ன குவாலிட்டிஸ் எல்லாம் இருந்தா பகவான் எனக்கு பிரியமானவன் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொன்னார். அதை எல்லாமே நம்ம பார்த்தோம்.
இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அர்ஜுனர் வந்து கொஸ்டின்ஸா கேட்கிறார். என்ன கேட்கிறார் அப்படின்னா, பிரகிருத்தினா என்ன, புருஷானா என்ன, கஷேத்ரானா என்ன, கஷேத்ரக்ஞா அப்படின்னா என்ன, ஞானம்னா என்ன, நேயம்னா என்ன அப்படின்னு 6 கொஸ்டின்ஸ் கேட்கிறார். அதுக்கு கிருஷ்ணா ஆன்சர்ஸ் டு கொஸ்டின் 3 and 4. ஸோ த ஃபீல்ட் ஆஃப் ஆக்டிவிட்டிஸ், அதாவது களம். களம் அப்படின்னு எதை சொல்றோம்? இந்த உடலை தான் களம்னு சொல்றோம். அந்த நோயர் ஆஃப் த ஃபீல்டு, யார் அந்த ஃபீல்டு, அந்த களத்தை அறிந்திருப்பவர்கள், களத்தை அறிபவன் யார் அப்படின்னா யார் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். ஆத்மா. ஆத்மா மட்டும் இல்ல, அதுக்கு இன்னொரு பதில் கூட பகவான் சொல்லுவார். அதை நம்ம பார்க்கலாம். 8 to 12 வரைக்கும் கிருஷ்ணா ஃபர்தர் ஆன்சர்ஸ் டு கொஸ்டின்ஸ். த ப்ராசஸ் ஆஃப் நாலேஜ் அண்ட் லிபரேஷன். ஞானம்னா என்ன அப்படின்னு சொல்றார். நேயம், லிபரேஷன்னா என்ன அப்படின்னு சொல்றார். கிருஷ்ணா ஃபர்தர் ஆன்சர்ஸ் டு த கொஸ்டின் 6. த ஆப்ஜெக்ட் ஆஃப் நாலேஜ். நேயம்னா ஆப்ஜெக்ட் ஆஃப் நாலேஜ், அதை பத்தி சொல்றார். 20 to 26 வரைக்கும் மறுபடியும் பிரகிருதி புருஷா அவங்களுடைய 2 பேர்த்துடைய யூனியன் எல்லாம் நடக்கும் அப்படின்னு வந்து சொல்றாரு. பிரகிருத்தினா இயற்கை, புருஷா அப்படின்னா பகவான். சோ 27 to 35 வரைக்கும் ஞான சக்ஷுஷா. சோ த விஷன் ஆஃப் நாலேஜ். சோ ஞானத்தின் பார்வை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் பத்தி விளக்க போறார். சோ 2 ஸ்லோகங்கள் இங்க கொடுத்திருக்காங்க. அர்ஜுன உவாச்ச பிரகிருதிம் புருஷம் சைவ சேத்ரம் சேத்ரக்னம் ஏவச ஏதத் வேதிதும் இச்சாமி ஞானம் ஞேயம் சகேஷவ. அதுக்கு பகவான் பதில் சொல்றார். ஸ்ரீ பகவானுவாச்ச இதம் சரீரம் கௌந்தேய சேத்ரம் இத் அபிதீயதே ஏதத்யோ வேதி தம் பிராஹு சேத்ரக்ன இதி தத்விதக. அர்ஜுனன் கூறினான், எனதன்பு கிருஷ்ணரே, இயற்கை அதாவது பிரகிருதி, அனுபவிப்பவன் புருஷர், களம் சேத்திர, களத்தை அறிபவன் சேத்ரக்ஞ, அறிவு ஞானம், அறியப்படும் பொருள் ஞேயம், இதையெல்லாம் நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். இத பத்தி எனக்கு சொல்லுங்க அப்படின்னு அர்ஜுனர் வந்து பகவான் கிட்ட வந்து கேட்கிறார். இதுக்கு ஸ்ரீல பிரபுபாதர் வந்து என்னாவது உரையில என்ன சொல்றார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். பிரகிருதி, புருஷ, சேத்திர, சேத்ரக்ஞ, ஞானம், நேயம் ஆகியவற்றை பற்றி அர்ஜுனன் வந்து ரொம்ப ஆவலா இருக்கிறார் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுல. அப்போ அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த உடல் அப்படிங்கிறது தான் களம், ஃபீல்டு. சோ இந்த உடலை அறிபவன், அதாவது இந்த களத்தை அறிபவன் யார் அப்படின்னு கேட்டா ஆத்மா. கட்டுண்ட ஆத்மாவின் செயல்களுக்கு களமாக விளங்குவது உடல். நம்மளுடைய இந்த கண்டிஷன்டு சோல். நம்ம இதுக்கு நம்முடைய செயல்கள் செய்வதற்கு எது களமாக ஃபீல்டா இருக்குது? இந்த உடல் தான். சோ இந்த ஜட வாழ்க்கையிலோட பிணைக்கப்பட்டிருக்கிறது ஆத்மா. இந்த ஜடத்தினுடைய வாழ்க்கையோட ஆத்மாவும் பிணைஞ்சிருக்கு. அப்போ இந்த ஆத்மா, இந்த நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, இந்த இயற்கையை வந்து ஆள்வதற்காக முயற்சி செய்கின்றோம். அப்போ அந்த தகுதிக்கு ஏற்ப ஒரு களம் கிடைக்கிறது, உடல் கிடைக்கிறது. மனித உடல், நாய் உடல், பூனை உடல், பறவை உடல், தாவர உடல், இந்த மாதிரி. அப்போ அந்த செயலின் களம் அது வந்து உடல் என்று சொல்லப்படுகிறது. அப்போ உடல் அப்படிங்கிறது எதனால் ஆனது? புலன்களினால் ஆனது. 5 புலன்கள் பிளஸ் மனம். அப்போ புலனின்பத்தை அனுபவிக்க விரும்புகிறான் அந்த உடல் எடுத்த ஆத்மா. அப்போ அந்த ஆசைகளுக்கு ஏற்ப அவனுக்கு ஓர் உடல் வழங்கப்படுகிறது. அந்த ஆசைகளை செயல்படுத்தணும் அப்படின்னா அதுக்கேத்த மாதிரி ஒரு உடல் அவனுக்கு கொடுக்கப்படுகிறது. அப்போ அந்த உடலானது சேத்திர, சேத்திரம்னு சொல்லலாம், களம்னு சொல்லலாம். அப்ப கட்டுண்ட ஆத்மாவின் செயல்களுக்கு களம் அப்படின்னு அறியப்படுகிறது. அடுத்ததாக களத்தை அறிபவன் யார் அப்படின்னு கேட்டா, அந்த சேத்திரத்தை அறிபவன், அந்த சேத்திர அந்த களத்தை அறிபவன். அப்போ
அவன் வந்து தன்னை உடலாக அடையாளம் கொள்ளக்கூடாது. நான் அப்படின்னா நான் உடல் அல்ல அப்படின்னு தான் அவன் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு இங்க சொல்லப்படுகிறது. இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். களம் இல்லைன்னா சேத்ர அப்படின்னா ஃபீல்டு. சோ அதுதான் வந்து நமக்கு ஒரு நம்முடைய செயல்களுக்கு ஒரு நம்மளுடைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ள ஒரு தளமாக இருக்கிறது. அப்போ ஆடைகளை போல பற்பல பொருள்களை நாம் உபயோகிக்கிறோம். அப்போ நான் உடல் அல்ல அப்படிங்கிற எண்ணம், நான் வேற என்னுடையது அப்படிங்கிறது வேற. நமக்கு நம் நிறைய பொருள்களை வந்து பயன்படுத்துறோம். சட்டை, பேனா அப்படின்னு சொல்றோம். என்னோட கார் அப்படிங்கறதெல்லாம் பயன்படுத்துறோம். அப்போ நான் அப்படிங்கிறது வேற, என்னுடைய அப்படிங்கிறது வேற. நான் சட்டை அப்படின்னு சொல்றது கிடையாது. என்னுடைய சட்டை அப்படின்னு தான் சொல்றோம். அப்ப நான் என்பவன் வேற. நான் என்பவன் உடல் அல்ல. நான் என்பவன் ஆத்மா அப்படிங்கறத நம்ம சிந்திச்சு புரிஞ்சுக்கணும். சோ இதுவரைக்கும் 6 அத்தியாயங்கள்ல நம்ம வந்து கர்மயோகத்தை பார்த்தோம். 6 அத்தியாயங்கள்ல வந்து பக்தி யோகத்தை பார்த்தோம். இன்னும் சொல்ல போகிற 6 அத்தியாயங்கள்ல ஞான யோகத்தை பத்தி சொல்ல போறார். சோ பகவான் வந்து என்னென்ன மாதிரியான விஷயங்களை பேச போகிறார் அப்படின்னு இங்க ஒரு லிஸ்டே கொடுத்திருக்கிறார். சோ அப்போ இந்த 6 அத்தியாயங்கள்ல பரமபுருஷ பகவான் அதாவது பக்தி யோகத்தை பத்தி பார்த்துட்டோம். 6 அத்தியாயங்கள்ல கர்ம யோகத்தை பத்தி பார்த்துட்டோம். அப்ப பரமபுருஷ பகவானுடைய உன்னத நிலை, அவருக்கு கீழ்ப்பட்டு இருப்பது என்ற தனிப்பட்ட ஆத்மாவின் நிலை. பகவானுடைய நிலை உன்னதமான நிலை. நம்ம ஆத்மா அப்படிங்கிறது கீழ்ப்பட்ட நிலை. அவருக்கு கீழே இருக்கிறோம் நம்ம. உயிர்வாளிகள் எல்லா சூழ்நிலைகளிலும் கீழ்ப்பட்டவர்களே. ஆனால் தங்களது மறதியினால் அவர்கள் துன்புறுகின்றனர். புண்ணிய செயல்களினால் தெளிவு பெறும்போது அவர்கள் பல்வேறு நிலைகளில் துன்பமுற்றவர்களாக, செல்வத்தை நாடுபவர்களாக, கேள்வி உடையவர்களாக, ஞானத்தை உடையவர்களாக, முழுமுதல் கடவுளை ஒரே ஒரு நிமிஷம் கடவுளை அணுகுகின்றனர். அதாவது துன்பத்தை அர்த்தா, அர்த்தார்த்தி, ஜிக்னாசு, ஞானி இந்த 4 பேரும் வந்து கடவுளை வந்து அணுகுகின்றனர். இது வந்து ஆல்ரெடி நம்ம ஒரு அத்தியாயத்துல பார்த்துட்டோம். அப்போ இந்த 13வது அத்தியாயம் என்ன சொல்கிறது அப்படின்னா, உயிர்வாளி எவ்வாறு வந்து ஜட இயற்கையினுடைய தொடர்பில் வருகிறான். நம்ம எப்படி இந்த ஜட இயற்கையோட தொடர்பு படுகிறோம், தொடர்பு வைத்துக் கொள்கிறோம். அப்போ அந்த பலநோக்கு செயல்கள் எல்லாம் என்ன மாதிரி செய்கின்றோம். பலநோக்கு செயல்கள்னா கர்மயோகம். அப்புறம் ஞானத்தை எப்படி விரிவு செய்து கொள்ளும், அதாவது ஞான யோகம். அப்புறம் எப்படி வந்து பக்தி தொண்டு ஆற்றுவது, அதாவது பக்தி யோகம். சோ இந்த மாதிரி பகவானை அடைவதற்கு இந்த யோகத்தை எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கறத வந்து நம்ம பல்வேறு வழிமுறைகளின் மூலம் முழுமுதற் கடவுள்னால விளக்கப்படுகிறது. உயிர்வாளி வந்து ஒரு ஜட உடலில் இருந்து முற்றிலும் வேறுபட்டவன். ஜட உடல் நம்ம வந்து இந்த ஜட உடலிலே இருந்து வேறுபட்டவர்கள். எவ்வாறோ தொடர்பு கொண்டு விடுகிறான். அவன் எப்படி வந்து இந்த பௌதீகத்தோட தொடர்பு கொள்கிறான் அப்படிங்கிறதையும் வந்து விளக்குகிறது. அதுதான் வந்து இந்த 2 ஸ்லோகங்கள்ல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இன்னும் வந்து இப்ப 2 தான் விளக்கி இருக்கிறார். அதாவது புருஷ சேத்ர அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டார். சேத்ரக்ன அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டார். ஒரே ஒரு நிமிஷம் பார்த்தாச்சு. கிளாஸ்ல இருக்கேன் நான். சரி சரி சரி. சோ இந்த 2 ஸ்லோகங்கள்ல பகவான் வந்து களம்னா என்ன, களத்தை அறிபவன் என்ன அப்படின்னு 2 ஆன்சர் கொடுத்திருக்கிறார். இந்த அடுத்த ஸ்லோகத்துல பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்க்கலாம். களம் களத்தை அறிபவன்.
அதுக்காக தான் இதுவும் ஒரு களம் தான் இல்லைங்களா. நம்ம பார்த்த பிக்சர்ல சேத்ர அப்படின்னா இந்த பாடி, சேத்ரக்ன நோயர் ஆஃப் த ஃபீல்டு. மூன்றாவது ஸ்லோகத்துல சேத்ரக்னம் சாபிமாம் வித்தி சர்வசேத்ரேக்ஷு பாரத சேத்ர சேத்ரக்னயோ ஞானம் யத்தத் ஞானம் மதம் மம. பரதகுல தோன்றலே, நானும் எல்லா உடல்களிலும் அறிபவனாக உள்ளேன் என்பதை புரிந்து கொள். உடலையும் அதனை அறிபவனையும் புரிந்து கொள்வதே ஞானம் என்று அழைக்கப்படுகிறது. இதுவே எனது அபிப்பிராயம். ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்லோகத்துல என்ன சொன்னார்? அறிபவன், களத்தை அறிபவன் அப்படின்னா ஆத்மா அப்படின்னு சொன்னார். அதாவது இங்க பாருங்க, மனசுல ரெண்டு பேர் இருக்காங்க, ஆத்மா பரமாத்மா. முதல்ல என்ன சொல்றார்? ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்லோகத்துல களத்தை அறிபவன் அப்படிங்கிறவன் ஆத்மா, நம்முடைய ஆத்மா, ஜீவாத்மா அப்படின்னு சொன்னார். இப்போ என்ன சொல்றார் அப்படின்னா, நானும் கூட அந்த ஆத்மா பக்கத்திலேயே இருக்கிறேன், எல்லா உடல்களிலும் அறிபவனாக உள்ளேன், நானும் அறிபவன் தான். அப்ப களத்தை அறிபவன் ரெண்டு பேரு, நம்முடைய ஆத்மா பரமாத்மா ரெண்டு பேர் இருக்காங்க. சோ உடலையும் அதனை அறிபவனையும் புரிந்து கொள்வதே ஞானம். அப்போ ஞானம் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன ஒன்லைன் டெபினிஷன் இங்க கொடுத்திருக்கிறார். சோ உடலை பத்தி தெரிஞ்சுக்கணும். அந்த உடலை அறிபவன் ரெண்டு பேர், களத்தை அறிபவன் ஆத்மா பரமாத்மா. இவங்களை பத்தி யாருக்கு முழுசா தெரிஞ்சிருக்கிறோ அவங்க ஞானவான் அப்படின்னு சொல்றாங்க. சோ இதுதான் என்னுடைய அபிப்பிராயம் அப்படின்னு பகவான் இங்க சொல்லியிருக்கிறார். ஸ்ரீல பிரபுபாதர் தன்னோட உரையில என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, செயலின் களம் ஒவ்வொன்றிலும் உடலை அறிபவன் ஆத்மா பரமாத்மா ஆகியவற்றை விவாதிக்கும் போது பகவான், ஜீவாத்மா, ஜடம் என்று மூன்று வேறுபட்ட தலைப்புகளை நாம் கற்க வேண்டும். பகவான் யாரு, ஜீவாத்மா யாரு, ஜடம் அதாவது பிரகிருதி. தனிப்பட்ட உடல் ஒவ்வொன்றிலும் அறிபவனாக உள்ளேன். சோ ஒவ்வொரு உடல்லையும் பகவான் பரமாத்மாவாக இருக்கிறார். இப்போ நம்மளுடைய இந்த ஆத்மா இதுக்கு யாரை பற்றி தெரியும்? நம்முடைய உடலை பற்றி மட்டும்தான் தெரியும் இல்லைங்களா. என்னுடைய ஆத்மாவுக்கு என்னுடைய உடலை பற்றி மட்டும் நல்லா தெரியும். ஆனா மற்ற உடல்கள் பற்றி எனக்கு தெரியாது. ஆனா பரமாத்மா என்ன பண்றார் அப்படின்னா, ஒவ்வொரு உயிர்வாழியினுடைய உடலிலும் அவர் இருக்கிறார். அவருக்கு இன்ச் பை இன்ச் எல்லா மூளை முடுக்குகள்லயும் எல்லா ஆத்மாக்களை பற்றியும் தெரியும். இதுதான் நமக்கும் பகவானுக்கும் இருக்கிற டிஃபரன்ஸ். களத்தை அறிபவன் ஆத்மா பரமாத்மா ரெண்டு பேரும் இருந்தாலும், ஒரு ஆத்மா ஜீவாத்மாவுக்கு தன்னுடைய உடலை பற்றி மட்டும்தான் தெரியும், பரமாத்மாவுக்கு எல்லா உடல்களை பற்றி எல்லா விஷயங்களும் தெரியும். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்கிறார் ஸ்ரீல பிரபுபாதர். எப்படி ஒரு குடிமகன், ஒரு விவசாயி ஒரு சிறு நிலம் வச்சிருக்கிறான், அவனுக்கு அவனுடைய நிலத்துல என்னென்ன இருக்கு, எங்கெங்க இருக்கு அப்படிங்கறதெல்லாம் நல்லா தெரியும் இல்லைங்களா. அப்போ அந்த நாட்டினுடைய மன்னனுக்கு தன்னுடைய அந்த நாடு எந்த அளவுக்கு பறந்து விரிந்து இருக்கிறது, அதனுடைய எல்லைகள் என்ன, அந்த எல்லைகளுக்கு உள்ளே என்னென்னலாம் இருக்கிறது அப்படிங்கறதெல்லாம் அந்த மன்னனுக்கு தெரியும். அப்போ அந்த சிறு விவசாயி அப்படிங்கிறது நம்ம, அந்த மன்னன் அப்படிங்கிறவர் பகவான். அப்போ எல்லாத்தையும் பற்றி அவர் அறிந்திருக்கிறார். இப்போ நம்ம இப்ப இருக்கிற இந்த கவர்மெண்ட்ல கூட ஒரு விஓ கிட்ட போய், வில்லேஜ் ஆபீசர் கிட்ட போய் அவருக்கு சம்பந்தமான அந்த ஏரியால என்னென்னலாம் இருக்குதுன்னா அவர் கரெக்டா மரங்களை கூட எண்ணி வச்சிருக்கிறார். சோ அவங்க சொல்றாங்க, இத்தனை மரம் இங்க இருக்கு, இத்தனை மரம் இங்க இருக்கு, இங்க இது இருக்கு, இங்க அது இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த மாதிரிதான் பகவானுக்கும் எல்லா ஜீவாத்மாக்களையும் பற்றியும் எல்லா விஷயங்களும் அத்துப்படி. ஆனா நம்முடைய இந்த ஜீவாத்மாக்கு நம்மை பற்றி மட்டும்தான் தெரியும். என்னுடைய ஆத்மாக்கு என்ன பற்றி தெரியும், உங்களுடைய ஆத்மாக்கு உங்களை பற்றி மட்டும்தான் தெரியும். சோ இதுதான் ஜீவாத்மாக்கும் பரமாத்மாவுக்கும் உள்ள மிகப்பெரிய வேறுபாடு. அப்போ நானும் அறிபவனாக உள்ளேன்.
அப்போ நம்மளுடைய ஆத்மாவும் பரமாத்மா ரெண்டுமே அறிபவனாக இருக்கிறார். அப்ப ரெண்டு பேருமே களத்தை அறிபவர்கள், சேத்ரத்ன அப்படின்னு சொல்லப்படுகிறார்கள். ஆனா இதுல யார் உயர்ந்தவர்? ஆத்மாவா பரமாத்மாவா? பரமாத்மா தான் உயர்ந்தவர். அது யாரும் சொல்லவே சொல்லாமலே தெரியும். சோ இப்போ உடலின் உண்மையான நிலை, ஜீவாத்மாவின் உண்மையான நிலை, பரமாத்மாவின் உண்மையான நிலை ஆகியவற்றை பற்றி யாருக்கு பக்குவமான அறிவு இருக்கிறதோ அது ஞானம், அறிவு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுக்கு டெஃபினிஷன் இங்க கொடுத்திருக்காங்க. சரிங்களா? இதுதான் ஞானம்னு சொல்லப்படுகிறது. அப்போ இன்னொரு விஷயம் கூட சொல்லியிருக்காங்க. ஓவியன், ஓவியம், ஓவிய பலகை. சோ ஓவியன் அப்படிங்கிறவங்க வரையறவங்க. ஓவியம் அப்படிங்கிறது அவர் வரைந்த அந்த ரிசல்ட். அவ ஓவிய பலகை அப்படிங்கிறது அந்த பலகை. இது எல்லாத்தையுமே ஒண்ணா குழப்பிக்க கூடாது. சோ இயற்கை என்பது செயல்களின் களமான இந்த ஜட உடல். சோ ஜீவாத்மா என்பது இருவரையும் கட்டுப்படுத்தும் உன்னத அதிகாரி அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ இப்போ பிரம்மன் அப்படின்னு ஒரு ஒரு வார்த்தை இருக்கு. அந்த வார்த்தைக்கு இடத்துக்கு தகுந்த மாதிரி தான் பொருள் கொள்ள வேண்டும் அப்படின்னு இங்க ஸ்ரீல பிரபுபாதர் சொல்றாரு. பிரம்மன் அப்படின்னா என்ன நினைச்சிருப்போம் அப்படின்னா அதுக்கு 3 வகையான பொருள் இடத்துக்கு ஏத்த மாதிரி இருக்குது. சோ பிரகிருதி, சோ செயல்களின் களமாக வழங்கும் பிரகிருதி, அதுக்கு கூட இந்த இயற்கைக்கு கூட பிரம்மன் ஒரு தடவை பேர் சொல்றாங்க. அப்போ இந்த ஜட இயற்கையை கட்டுப்படுத்த முயல்கிற இந்த ஜீவாத்மா, நம்ம இந்த ஆத்மாக்கு கூட சில சமயங்கள்ல பிரம்மன்னு பேர் இருக்கு. அப்போ இந்த ரெண்டையும் கட்டுப்படுத்துகிற பகவானுக்கு கூட பிரம்மன் அப்படின்னு ஒரு இடத்துல பேர் இருக்கு. சோ பிரம்மன் அப்படின்னு வந்தாலே ஒரே ஒரு அர்த்தம் புரிஞ்சுக்க கூடாது. அது இடத்துக்கு எந்த இடத்துல வந்திருக்கு அப்படின்னு பார்த்து அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம அர்த்தம் பண்ணிக்கணும். சோ அதுதான் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்தது செயல்களின் களம். வரம்பிற்கு உட்பட்டு அனுபவிப்பாளன் ஆகிய இரண்டையும் கட்டுப்படுத்துபவர் பரமாத்மாவே. சோ அனுபவிப்பாளன் நம்ம, செயல்களின் களம் உடல். சோ இதையெல்லாம் கட்டுப்படுத்துறது யார் அப்படின்னா பரமாத்மா அப்படிங்கறத நம்ம இங்க தெளிவா தெரிஞ்சுக்கிறோம். சோ ஆத்மாவை விட உயர்ந்தவர் பரமாத்மா. அப்போ இந்த ஞானம் அப்படின்னு சொல்லப்படுகிறது இல்லைங்களா? ஞானம் அப்படின்னா இப்போ இருக்கிற ஞானம் கிடையாது. நம்முடைய சாஸ்திரங்கள் என்ன சொல்கிறதோ அந்த பத்தின ஞானம் தான் இங்க சொல்றாங்க. சோ ஞானம் அப்படின்னா பௌதீக ஞானத்தை, பௌதீக அறிவை பற்றி இங்க பேசவே இல்லை. இப்போ இந்த தற்போதைய காலத்துல 99.9% அஞ்ஞானத்துல இருக்கிறோம், அறியாமையில இருக்கிறோம். அதுல கூட சாதாரண மக்களை விட்டுடுங்க, சிந்தனையாளர்கள், தத்துவவாதிகள், விஞ்ஞானிகள் எல்லாருக்குமே அந்த அஞ்ஞானத்துலதான் இருக்காங்க, அறியாமையில தான் இருக்காங்க. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் என்னன்னா, இப்போ பாமர மக்களிடம் பேசும்போது கூட சில சமயம் அந்த கான்வர்சேஷன்ல அவங்க சொல்லுவாங்க, ஆமா நீ சொல்லிட்டா என்ன பெரிய வேதவாக்கா அப்படின்றாங்க. அப்படின்னா வேதம் ஒண்ணு சொல்லிடுச்சு அப்படின்னா அது பரமசத்தியம், அதை பத்தி சந்தேகப்பட வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு தான் பொருள்படுகிறது இல்லைங்களா? நீ என்ன பெரிய வேதவாக்கா, நீ சொல்லிட்டா வேதவாக்கா அப்படின்னு சொன்னா அதுக்கு அந்த அர்த்தம். சோ ஆனா இந்த அறிஞர்கள், விஞ்ஞானிகள், தத்துவவாதிகள், சிந்தனையாளர்கள் கிட்ட அவங்க அந்த பாமர மக்களிடம் இருக்கின்ற அந்த வேதங்களின் மேல இருக்கிற நம்பிக்கை கூட அந்த சிந்தனையாளர்களுக்கு, அறிவாளிகளுக்கு இல்லை. அவங்க என்ன சொல்றாங்க? இது எல்லாமே பொய் அப்படின்னு தான் சொல்றாங்க. இப்படி எல்லாம் ஒண்ணு கிடையாது. இயற்கை இருக்கிறது. இயற்கை இருக்கிறது அப்படின்னா அதை படைத்தவன் ஒருவன் இருப்பான். அதுக்கு காரணம் ஒண்ணு இருக்கு. அப்படிங்கறத அவங்க நம்ப மாட்டேங்கிறாங்க. சோ அவங்க அவ்வளவு அஞ்ஞானத்தில இருக்கிறாங்க அப்படின்னு தான் இங்க சொல்லப்படுகிறது. அந்த பாமர மக்களினுடைய அறிவுக்கு எட்டியதை கூட இவங்க அறிவுக்கு எட்டல. இப்ப நம்மளுக்கு எல்லாம் தெரியும், நவக்கிரக வழிபாடு அப்படிங்கிறது எல்லாம் இந்த சவுத் சைட்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். எல்லா கோயில்களிலுமே நவக்கிரகம் இருக்கும், சன்னதி இருக்கும். சோ திடீர்னு ஒரு நாள் என்ன பண்ணிட்டாங்க, 9 நவம் அப்படின்னாவே 9 இல்லைங்களா?
அப்போ திடீர்னு ஒரு நாள் இந்த விஞ்ஞானிகள் என்ன சொல்லிட்டாங்க, ஒரு கிரகம் இல்லை, இனிமே 8 கிரகம் தான் அப்படிங்கிறாங்க. எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். ஒரு கிரகம் எங்க போச்சு இல்லையா? சோ அந்த அளவுக்கு அவர்கள் அஞ்ஞானத்திலே இருக்கிறார்கள் அப்படிங்கிறது இங்க புரியுது. சோ இதுல பௌதீக கல்வி அப்படிங்கிறது வெறுமே எப்படி ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது இல்லைங்களா? ஒரு சுரக்காய் புக்ல நோட்ல வரைஞ்சிட்டு அதை எடுத்து போய் சமைக்க முடியுமா? முடியாது. அந்த மாதிரிதான் இந்த பௌதீக கல்வி இந்த உலகத்துல உயிரோட இப்ப இருக்கும்போது மட்டும்தான் பயனளிக்குமே ஒழிய நம்மளுடைய மறுவாழ்க்கைக்கு எந்த பயனுமே அது தரவே தராது. சோ இது இந்த கலாச்சாரம். அப்போ நம்மளுடைய கலாச்சாரத்தை பற்றி அது எதுவுமே சொல்லல. அது எப்படி மார்க் வாங்கணும், எப்படி ஒரு வேலைக்கு போகணும்னு தான் சொல்லி தருதே ஒழிய, ஒரு நல்ல பழக்க வழக்கங்களை, ஒரு பெரியவங்க கிட்ட எப்படி நடந்துக்கணும், எப்படி கல்ச்சரோட இருக்கணும், ஒரு வாழ்க்கையை எப்படி எதிர்கொள்ள வேண்டும், அந்த வாழ்க்கையில தோல்விகள், ஏமாற்றங்கள் எல்லாம் அதை எப்படி ஃபேஸ் பண்றது தைரியமா, அப்படின்னு எந்த விஷயங்களுமே நம்ம குழந்தைங்களுக்கு இந்த கல்வி கத்து தரல. அப்போ இந்த கல்வி அப்படிங்கிறது, இந்த பௌதீக கல்வி அப்படிங்கிறது ஒரு வேஸ்ட் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுது. இப்பவே நிறைய பேர் சொல்லிட்டு தான் இருக்காங்க. நம்ம இந்த கல்வியினால எந்த பயனும் கிடையாது அப்படின்னு. எப்பவோ மெக்காலே பிரிட்டிஷ்காரங்க காலத்துல மெக்காலே ஏற்படுத்தின கல்வி இது. சோ இது அவங்களுக்கு என்ன தெரியும் நம்மளை பத்தி இல்லைங்களா? எதுவுமே தெரியாது. சோ அவங்க அவங்களுக்கு ஏத்த மாதிரி ஒரு சிஸ்டத்தை கொண்டு இங்க வச்சுட்டு போனாங்க. அதையே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம். சோ இதனால மனம் போன போக்கிலே அப்போ இதெல்லாம் கத்துக்கிட்டவங்க எதையுமே செய்ய தெரியாம மனம் போன போக்குலதான் அவங்க நினைப்பாங்க. மனம் போன போக்குல உடை, உணவு எல்லாத்துலயுமே மாற்றங்கள். சோ இந்த மாற்றங்கள் நம்மளுக்கு எந்த வகையிலுமே உதவாது. ஏன்னா நம்மளுக்கு இந்த பாரத பூமியிலே பிறந்த நமக்கு எல்லாமே ஒரு பொறுப்பு இருக்கிறது. சோ நம்ம வாழ்க்கையை நெறிப்படுத்தி நடத்திட்டு போகணும். அப்போ அந்த நெறிப்படுத்தி நடக்கிறதுனால, அந்த டிசிப்ளின்டு லைஃப் நம்ம வாழ்றதுனால நம்ம மத்தவங்களுக்கும் அந்த விஷயங்களை சொல்லித் தர முடியும் சமுதாயத்துல. அப்ப அவங்களையும் ஒரு நெறிமுறையான வாழ்க்கையை வாழ வைக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நமக்கு பொறுப்பு. ஆனா நம்ம அதையெல்லாம் மறந்துட்டு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது நமக்கே தெரியும் இல்லைங்களா? ஐந்தாவது ஸ்லோகம். ऋषिभिर्बहुधा गीतं सन्तोभिर्विविधैः पृथक् ब्रह्मसूत्रपदैश्चैव கேதுமத்திற்பினிச்சிதை. நான் 4வது ஸ்லோகம் பத்தி உங்களுக்கு சொன்னேனா அப்படின்னு தெரியல. பார்க்கலாம் ஒரு நிமிஷம். சொல்லல மாதாஜி, சொல்லல. சொல்லல. 4 ஆகல. தச்சேத்ரம் யத்விகாரி யதசயத் சசயோ யத் பிரபாவஸ்ய தத் சமாசேன மே ஷ்ருணு. சோ செயல்களின் களம் எவ்வாறு அமைக்கப்பட்டுள்ளது? செயல்களின் களம் எது? நம்முடைய இந்த உடல். அதன் மாற்றங்கள் யாவை? அது எப்போது உண்டாக்கப்படுகிறது? செயல்களின் களத்தை அறிபவன் யார்? அவனது செல்வாக்குகள் யாவை என்பதை பற்றி எனது சுருக்கமான உரையை இனி கேட்பாயாக. சோ இதெல்லாம் பத்தி சொல்ல போறார். செயல்களின் களம் அதாவது உடல், அதுல என்னென்ன சேஞ்சஸ் நடக்குது, எப்போ நடக்குது, இதை யார் புரிஞ்சு வச்சிட்டு இருக்கிறாங்க கரெக்டா, அதோடைய செல்வாக்குகள் எல்லாம் என்ன அப்படின்னு நான் இப்ப சொல்றேன், நீ கேளு. தச்ருணு மேஷ்ருணு அப்படின்னா நான், தத் அப்படின்னா நான், ஸ்ருணுன்னா கேள் அப்படின்னு அர்த்தம். இல்ல ஸ்ரீல பிரபுபாதர் எல்லாருடைய உடல்களிலும் வீற்றிருக்கும் பரமபுருஷ பகவானை தனிப்பட்ட ஜீவாத்மாவுடன் சமமாக கருதிவிடக் கூடாது. 2 பேரும் வேற வேற. 2 பேரையும் கம்பேர் பண்ணவே கூடாது அப்படிங்கிறாரு. ஒரு சக்தியுடைய நபர், ஒரு சக்தியற்ற நபர். அப்படிதான் 2 பேத்தையும் கம்பேர் பண்ணினா அதுதான், அதுக்கு சமம் அதுதான் அப்படிங்கிறாரு. இது இன்னும் ஸ்ரீல பிரபுபாதர் ஒரு வார்த்தை சொல்லுவார், பொட்டன்ட் இம்பார்ட்டன்ட் 2 பேத்தையும் ஒன்னா கம்பேர் பண்ணக்கூடாது இல்லைங்களா? சோ ஆண்மை உள்ளவன், ஆண்மையற்றவன் 2 பேர்த்த கம்பேர் பண்ற மாதிரி ஆத்மாவையும் பரமாத்மாவையும் கம்பேர் பண்றது அப்படின்னு சொல்லுவார். இந்த ஸ்லோகம் படிச்சுட்டேன். செயல்களின் களம் மற்றும் செயல்களை அறிபவனை பற்றிய அறிவு.
அதாவது இந்த உடல், ஆத்மா, பரமாத்மா இவங்களை பற்றிய அறிவு. பற்பல முனிவர்களால் பல்வேறு வேத நூல்களில் விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. சோ இத பத்தி நிறைய பேரு இத பத்தி அவங்க நூல்ல விரிவா எழுதியிருக்காங்க. குறிப்பாக வேதாந்த சூத்திரத்தின் பதங்களில் காரணம் மற்றும் விளைவுகளுடன் இவை மிகவும் நுணுக்கமாக விளக்கப்பட்டுள்ளன. இங்க ஒரு அதிசயம் இருக்கு பாருங்க. வேதங்கள் அப்படிங்கிறது பகவானுடைய மூச்சுக்காத்திலே இருந்து வெளிவரக்கூடியது. அந்த மூச்சுக்காத்திலே இருந்து வருகின்ற அந்த வேதத்தையே பகவானே வந்து எடுத்துக்காட்டா சொல்றார். தன்னுடைய அந்த தான் சொன்ன அந்த வேதத்தையே எடுத்துக்காட்டாக சொல்கிறார். அதுதான் இங்க ரொம்ப ஸ்பெஷல். சோ எப்பவுமே வந்து என்ன மத்வாச்சாரியாருடைய அந்த சம்பிரதாயத்திலே வந்த குருமார்கள் எல்லாருமே எப்பவுமே வந்து பிரணாமம் வச்சிருப்பாங்க. பிரமாணம்னா அப்படின்னா என்ன? எவிடன்ஸ். சோ இங்க இருக்கு எவிடன்ஸ். இது எவிடன்ஸ் இல்லாம ஒரு விஷயம் கூட அவங்க வந்து பேசவே மாட்டாங்க. நம்ம பிரபுபாதரையே நம்ம பாக்குறோம். ஸ்ரீல பிரபுபாதரை எவ்வளவு கட உபனிஷத், ஸ்வேதாஸ்வர உபனிஷத், ஸ்ரீமத் பாகவதம் இப்படி நிறைய விஷயங்கள்ல இருந்து அவர் வந்து பிரமாணம் கொடுக்கிறார் இல்லைங்களா? அந்த மாதிரிதான் பகவானும் தன்னுடைய வேதங்கள்லயே வந்து நிறைய இந்த மாதிரி விளக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு தான் சொன்ன வேதத்திலிருந்து அவங்க வந்து பிரமாணம் கொடுக்கிறாரு. அதுதான் இந்த ஸ்லோகத்தோட ஸ்பெஷாலிட்டி. சோ இங்க பகவான் ஸ்ரீல பிரபுபாதர் என்ன சொல்றார் இந்த 5வது ஸ்லோகத்துல இருந்து அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுதான் சாஸ்திர பிரமாணம் அவர் வந்து விளக்குறார் அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்தது வந்து கஷேத்திர செயல்களின் களத்தை குறிக்கும் தனிப்பட்ட உயிர்வாழி, பரம உயிர்வாழி, கஷேத்திரக்ன இருவகை உண்டு. 2 பேர் இருக்கிறாங்க. பிரம்ம புச்சம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். அதாவது கடவுள் வந்து தன்னுடைய சக்தியை வந்து எப்படி எல்லாம் வந்து வெளிப்படுத்துகிறார், விரித்து காட்டுகிறார் அப்படின்னு 5 விஷயமா தன்னுடைய நிலையை வந்து விரித்து சொல்றார். தன்னுடைய சக்திகளை எப்படி அப்படின்னு கேட்டா, அன்னமய. அன்னமய அப்படின்னா அன்னமய, பிராணமய, அடுத்தது வந்து ஞானமய, விஞ்ஞானமய, ஆனந்தமய 5 விஷயங்களாக பகவான் தன்னுடைய அந்த சக்தியை வந்து விரித்து காட்டுகிறார். அது ஒவ்வொன்றும் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அன்னமய அப்படின்னா அன்னம் இல்லாமல் எந்த உயிர் வாழ்வும் வாழ முடியாது. ஆனா அன்னம் மட்டுமே தான் பெருசு அப்படின்னு நினைக்கிறது யார் அப்படின்னு கேட்டா மிருகவாழ். மிருகங்கள் தான் அப்படின்னு நினைக்கும். அதுங்களுக்கு சாப்பாடு மட்டும்தான் முக்கியமான விஷயம். வேறு சிந்தனை அப்படிங்கிறது அதுக்கு கிடையாது. நல்ல ஒரு மேம்பட்ட வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு தரமா தான் சாப்பிடுகின்ற சாப்பாடு தரமாக இருக்கிறதா அப்படின்னு நினைக்குதா? இல்ல. சோ அவங்களுக்கு அந்த மாதிரியான சிந்தனைகள் கிடையாது. தாழ்ந்த நிலையிலே இருக்கிறது. சோ அந்த மாதிரி அன்னமய. சரிங்களா? அப்போ இன்னொன்னு இருக்குது பிராணமய. பிராணமயன்னா அதுக்கு அடுத்த லெவல்ல இருக்கிறவங்க. அதாவது உயிர் இருக்கிறது அப்படிங்கிறத வந்து உணர முடிகிறது. அப்போ பிராணன் இருந்தாதான் நம்ம வந்து வாழ முடியும் அப்படிங்கிறத உணர்ந்திருக்கிறோம் அப்படின்னு இன்னொரு நிலை. அடுத்தது வந்து ஞானமய அப்படின்னா உயிர் அறிகுறிகளை தாண்டி, உயிர் இருக்கிறது அப்படிங்கிறத தாண்டி உண்ணுதல், விரும்புதல், அதாவது ஃபீலிங், வில்லிங், திங்கிங் இதை எல்லாமே வந்து உணர முடிகிறது. அடுத்தது அடுத்த நிலை. சோ நம்ம இப்ப எப்படி இருக்கிறோம்? அன்னமய அந்த மிருக நிலையை தாண்டிட்டோம். பிராணமய உயிர் இருக்கிறது அப்படிங்கிற உணர்ந்திருக்கிறோம். அதுக்கடுத்தது நம்மளுக்கு என்னென்னலாம் தெரிகிறது? ஃபீலிங் இருக்கு, வில்லிங் இருக்கு, திங்கிங் இருக்கு. சோ இந்த நிலையில நம்ம இருக்கிறோம். சோ சமுதாயத்துல அதிகபட்சமான மக்கள் வந்து இந்த நிலை வரைக்கும் தான் வளர்ந்திருக்கிறாங்க. இதுக்கு மேல அவர்கள் போகல. அப்போ என்ன அப்படின்னா நாம் வேறு, மனது வேறு. அதாவது இந்த வித்தியாசம் தெரியாம இருக்கிறாங்க. மனம் போன போக்குல செயல்பட்டா போக வேண்டிய ஊருக்கு நம்ம போக மாட்டோம் இல்லைங்களா? அப்ப மனம் போன போக்குல செயல்பட்டா மனம் போன போக்கில் செயல்பட்டா அது நம்ம கடமையை செய்வது ஆகாது. நம்ம வந்து ஒரு டிசிப்ளின்டு லைஃப் வாழும் போதுதான் நம்மளுடைய கடமையை சரிவர செய்ய முடியும். ஒரு திருடன் போய் திருடுறான், அது அவனுடைய கடமையா? இல்ல. கசாப்பு கடைக்காரன் மிருகங்களை வந்து வதை செய்து கொள்கிறான், அது அவனுடைய கடமையா? இல்ல. அப்போ சாஸ்திரம் என்ன சொல்லி இருக்கிறதோ அதுபடி நடக்கிறது மட்டும்தான் கடமை.
மத்ததெல்லாம் மனம் போன போக்கில் செயல்படுதல். அப்போ இந்த ரெண்டுத்துக்கும் நம்மளுக்கு வித்தியாசம் தெரிந்திருக்கணும். ஆனா அந்த வித்தியாசம் தெரியாததுனால இப்போ நம்ம எந்த மாதிரியான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது இந்த நிலையோட நின்னு போயிருக்கு. அப்போ அடுத்தது ஒரு நிலை இருக்கு. அது விஞ்ஞானமய. அப்பதான் நான் உடல் அல்ல, நான் ஆத்மா அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியும். அப்போ யாருனால இத புரிஞ்சுக்க முடியும்? மகாத்மாக்கள்னால புரிஞ்சுக்க முடியும். தன்னிலை உணர்ந்தவர்கள்னால, ஸ்திதாதிர் முனி அப்படின்னு சொல்லப்படுகின்ற யோகிகள்னால அத புரிஞ்சுக்க முடியும். நம்ம இப்போ அது எழுத்தளவுல தான் நம்மளுக்கு அது தெரிஞ்சிருக்கு. ஆனா உணர முடியல நம்மனால. நம்ம அந்த ஸ்டேஜுக்கு போகணும்னா நம்ம இன்னும் எத்தனை பிறவிகள் எடுக்கணுமோ அது நம்மளுக்கு தெரியாது. இன்னொரு நிலை இருக்கிறது ஆனந்தமய. ஆனந்தமய அப்படின்னா பரமபுருஷ பகவானை உணர்வது. அப்போ தன்னை உணரணும். தன்னை உணர்ந்தால் மட்டும்தான் பரமபுருஷ பகவானை உணர முடியும். சோ இது எல்லாமே பகவான் கிருஷ்ணருடைய சக்தியினுடைய வெளிப்பாடு. 5 வகையான வெளிப்பாடு. அன்னமய, பிராணமய, ஞானமய, விஞ்ஞானமய, ஆனந்தமய அப்படின்னு 5 வகையாக தன்னுடைய சக்தியை வெளிப்படுத்துகிறார் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் என்ன சொல்றார் ஸ்ரீல பிரபுபாதர்? ந பியத் அஸ்ருதே நாத்மா ஸ்ருதே பரதாத் தச்ருதே அப்படின்னு 3 சூத்திரங்கள். அந்த 3 சூத்திரங்கள் என்ன சொல்கிறது அப்படின்னா, முதல் சூத்திரம் செயல்களின் களத்தையும், 2வது சூத்திரம் ஜீவாத்மாவையும், 3வது சூத்திரம் அனைத்து தோற்றங்களிலும் உன்னதமாக விளங்கும் முழுமுதற் கடவுளையும் விளக்குகிறது. சோ ந வியத் அஸ்ருதே அப்படின்னா செயல்களின் களம், அதாவது உடல். 2வது சூத்திரம் ஜீவாத்மா, ஆத்மா. நாத்மா ஸ்ருதே. பரதாச்ருதினா பகவானை குறிக்கிறது. சோ இந்த ரெண்டையும் உடலின் கடத்தையும், உடலை அறிபவனான ஆத்மாவையும் யார் கண்ட்ரோல் பண்றது அப்படின்னா பரமாத்மா. சோ முழுமுதற் கடவுள் அப்படின்னு இந்த 3 சூத்திரங்கள் சொல்லியிருக்கிறது. சோ நம்ம எப்ப பகவானோட ஐக்கியமாகறோமோ அப்பதான் ஆனந்தமயமாக அவரை உணர்ந்து கொள்ள முடியும். ஆனந்தமய, அன்னமய, பிராணமய, ஞானமய, ஞானமயத்துக்கு மனோமயன்னு கூட சொல்லலாம், விஞ்ஞானமய, ஆனந்தமய. ஆறு 7 ஸ்லோகங்கள். மகாபூதான்யஹங்காரோ புத்திர் அவ்யக்தம் ஏவச்ச இந்திரியாணி தசைகம் ச பஞ்சேந்திரிய கோசரா இச்சா த்வேஷ சுகம் துக்கம் சங்காதஸ்சேதனாத்ருதி ஏதத் சேத்ரம் சமாசேன சவிகாரம் உதாகிருதம். இங்க பஞ்சபூதம், அகங்காரம், புத்தி, அவ்யக்தம், 10 புலன்கள், மனம், 5 புலன் பொருள்கள், விருப்பு வெறுப்பு, இன்பம் துன்பம், சேர்க்கை, உயிரின் அறிகுறிகள், திட நம்பிக்கை, இவையெல்லாம் சுருக்கமாக செயல்களின் களம் மற்றும் அதன் மாறுபாடுகள், சேஞ்சஸ், அந்த உடலிலே ஏற்படுகின்ற சேஞ்சஸ் அப்படின்னு கருதப்படுகின்றன அப்படின்னு சொல்றாங்க. இது மொத்தம் எவ்வளவு இருக்கு அப்படின்னு ஸ்ரீல பிரபுபாதர் தன்னோட உரையில இப்ப சொல்லுவார். அதுல நம்ம தெரிஞ்சுக்கலாம். மா முனிவர்கள் அதிகாரபூர்வமான கருத்துக்கள், வேத மந்திரங்கள் மற்றும் வேதாந்த சூத்திரத்தின் பதங்களிலே இருந்து இவ்வுலகின் பாகங்களை பின்வருமாறு புரிந்து கொள்ள முடியும். அப்போ இங்க பஞ்சபூதம் அப்படின்னு ஒண்ணு சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம், இதெல்லாம் 5 நம்மளுக்கு தெரியும். மகாபூத அப்படின்னு கூட இருக்கு, இன்னொரு பேர் இருக்கிறது. அதுக்கு அப்புறம் அகங்காரம் அப்படின்னு ஒண்ணு சொல்லியிருக்காங்க. அப்புறம் புத்தி. சோ இயற்கையின் 3 குணங்களின் தோற்றமற்ற நிலை, அன்மேனிஃபெஸ்டட் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம இத. சோ இது 3. சோ 5 3 8 ஆயிருச்சு. இவற்றை தொடர்ந்து 5 புலன்கள். 5 புலன்கள் என்ன?
கண்கள், காதுகள், மூக்கு, நாக்கு, தோல். சோ இந்த ஞானத்தை பெறுவதற்கு 5 புலன்கள். சோ இதெல்லாம் நீங்க கவுண்ட் பண்ணிட்டே வாங்க. மொத்தம் 24 வரணும். சோ மொத்தம் நம்ம என்ன எவ்வளவு சொல்லியிருக்கோம்? 5 பஞ்சபூதங்கள் சொன்னோம், 5 புலன்கள் சொன்னோம். அப்புறம் வேற என்ன சொன்னோம் அப்படின்னா அகங்காரம், புத்தி அப்படின்னு சொன்னோம். இயற்கையின் 3 குணங்களின் தோற்றமற்ற நிலை. சோ இதெல்லாம் கவுண்ட் பண்ணிக்கோங்க. சோ அடுத்தது வந்து குரல், கால்கள், கைகள், ஆசனவாய், பாலுறுப்பு, ஜெனிட்டல்ஸ். சோ இந்த மாதிரி இருக்கிற விஷயங்கள். அப்போ கர்மத்தை வெல்வதற்கு 5 புலன்கள். சோ நம்மளுடைய கர்மங்களை வெல்வதற்கு. அப்புறம் இதுக்கும் அப்பால மனம் என்று ஒன்று இருக்கிறது. சோ இது எல்லாம் மனம் உட்பட எல்லாம் மொத்தம் சேர்த்தா 11 வந்திருக்கணும் இப்போ. அதுக்கப்புறம் என்ன இருக்கு அப்படின்னா அந்த 5 புலன்கள் மூலமா நம்ம என்ன உணர்றோம்? வாசனை, சுவை, உருவம், தொடு உணர்வு, ஒளி, அதாவது சவுண்ட். சோ இந்த மாதிரி ஒரு 5 விஷயங்கள் இருக்கு. சோ இந்த மாதிரி 24 மூலகங்கள் இருக்கிறது. இது எல்லாம் இணைந்துதான் செயலின் களம், அதாவது உடல் அப்படின்னு அறியப்படுகிறது. இதெல்லாம் சேர்ந்ததுதான் உடல். இந்த 24 விஷயங்களை ஒருவன் ஆராய்ந்து கற்றால் செயலின் களத்தை பற்றி அவன் மிகவும் நன்றாக புரிந்து கொள்ள முடியும். சோ இதை ஆராய்ந்து படிக்கும் போது இதை பத்தி அவன் நல்லா தெரிஞ்சுக்க முடியும். இப்போ திருப்பி மறுபடியும் சொல்லுங்களேன் மாதாஜி, அந்த 24 சொல்றீங்க. இப்போ ஐம்பூதங்கள் இங்க இருக்கு பாருங்க. ஐம்பூதங்கள், சரியா? ஐம்பூதங்கள். ஐம்பூதங்கள்னா நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். அதுக்கப்புறம் அகங்காரம், புத்தி, இயற்கையினுடைய முக்குணங்களுடைய தோற்றமற்ற நிலை. அடுத்தது ஐம்புலன்கள், கண்கள், காதுகள், மூக்கு, நாக்கு, தோல். அடுத்தது வந்து குரல், கால், குரல்னா வாய்ஸ், கால்கள், கைகள், ஆசனவாய், பாலுறுப்பு, இதெல்லாம். குரல்ங்களா மாதாஜி? ஆமா, குரல்னா வாய்ஸ், நம்மளுடைய சவுண்ட். குரல் சொல்றீங்களா? குரல் சொல்றீங்க, சரியா கேட்க மாட்டேங்குது மாதாஜி. நம்மளுடைய வாய்ஸ் மாதாஜி, குரல். ஓ, ஓகே மாதாஜி. அப்போ இங்க 5 ஆயிடுச்சா? குரல், கால்கள், கைகள், ஆசனவாய், பாலுறுப்பு. அப்புறம் இதுக்கும் அப்பால் மனம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, மனசு. அப்புறம் இதோட வந்து உங்களுக்கு 11 வந்திருக்கணும். அதுக்கப்புறம் வாசனை, சுவை, உருவம், தொடு உணர்வு, ஒளி, இதையும் சேர்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மொத்தம் எல்லாமே சேர்த்து 24 மூலகங்கள் சேர்ந்திருக்கும். சோ இது எல்லாம் சேர்ந்ததுதான் உடலினுடைய களம். இதை பற்றி யார் தெளிவாக தெரிஞ்சிருக்கிறாங்களோ அவங்கனால உடலின் களத்தை பற்றி தெரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு இந்த ஸ்ரீல பிரபுபாதர் தன்னுடைய உரையில சொல்லியிருக்கிறார். அப்போ இங்க ஒரு விஷயம் வந்து அகங்காரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அகங்காரம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன இருக்கு அப்படின்னா ஃபால்ஸ் ஈகோ தான் இருக்கு. உண்மையான அகங்காரம் இல்லை. உண்மையான அகங்காரம் அப்படிங்கிறது நம்முடைய அடையாளம். நான் அப்படிங்கிற என்னுடைய அடையாளம். ஆனா நமக்கு இருப்பது என்ன அப்படின்னா ஃபால்ஸ் ஈகோ. சோ அந்த ஃபால்ஸ் ஈகோ அப்ப வந்து நம்ம எப்படி வெளிப்படுத்துகிறோம்? அப்போ அந்த ஃபால்ஸ் ஈகோ வந்து பஞ்சபூதங்களால் வெளிப்படுத்தப்படுகிறது. அந்த ஃபால்ஸ் ஈகோ மாதாஜி கட்டாய் கட்டாய் கேக்குறது. ரொம்ப டிஸ்டர்பன்ஸா கட்டாய் கட்டாய் கேக்குது. எனக்கு கரெக்டா தான் மாதாஜி கேக்குது. மாதாஜி, அப்ப உங்களோட கனெக்ஷன் செக் பண்ணுங்க மாதாஜி, உங்களுக்கு கரெக்டா கேக்குதா? ஓகே. சோ அகங்காரம் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு இருக்கிறது ஃபால்ஸ் ஈகோ. அந்த ஃபால்ஸ் ஈகோ இப்ப 2 பேர் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த 2 பேத்துக்கும் ஏதோ ஒரு வாக்குவாதம், ஒரு சின்ன சண்டை, அப்புறம் அந்த மனஸ்தாபம். அந்த மனஸ்தாபத்தோடயே கிளாஸ்ல உட்கார்ந்து இருக்காங்க. கிளாஸ்ல உட்கார்ந்து வெளியில போறாங்க. அப்போ ஒருத்தருடைய ஸ்கூட்டரை இன்னொருத்தர் பார்க்கிறார். அப்போ அவர் மேல இருக்கிற கோபத்தை எல்லாம் இப்போ அந்த ஸ்கூட்டர் மேல காமிக்கிறார்.
சீட்டை கிழிக்கணும்னு தோணுது, அந்த கண்ணாடியை உடைக்கணும்னு தோணுது இல்லைங்களா? அப்போ சூட்சமமாக இருந்த அந்த மனசுக்குள்ளே இருந்த ஃபால்ஸ் ஈகோ இப்போ ஸ்தூலமாக வெளிப்படுகிறது. ஸ்தூலம்னா கண்ணுக்கு பார்க்க முடியும், சூட்சமம்னா பார்க்க முடியாது. மாதாஜி கேக்குதா? மாதாஜி, சுந்தரி மாதாஜி? இப்ப கேக்குறது மாதாஜி, நடுவுல ரொம்ப கட் ஆயிருந்தது. சூட்சமமாக இருந்த அந்த பொய் அகங்காரம் இப்போ ஸ்தூலமாக வெளிப்படுகிறது, அந்த கோபம். அப்போ இந்த பொய் அகங்காரம் எங்க இருந்து உருவாச்சு அப்படின்னா, நம்ம கிட்ட இருக்கிற அந்த தாமச குணம், தமோ குணத்திலே இருந்து உருவாகிறது அப்படிங்கறது நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அது மட்டும் கிடையாது, உடல்ல வந்து நம்மளுக்கு என்னென்ன மாற்றங்கள் அப்படின்னு இங்க சொல்றாங்க. ஸ்ரீல பிரபுபாத சொல்றாரு பாருங்க. உடல் வந்து பிறக்கிறது, அப்புறமா வளர்கிறது, சில காலம் இருக்கிறது, அப்போ தன்னுடைய பை ப்ராடக்ட்ஸ் எல்லாம் உற்பத்தி பண்ணுகிறது. இப்ப மனிதர்களாக இருந்தா குழந்தைகள் பிறக்கிறார்கள், அப்புறமா வயசாகுது, கொஞ்சம் கொஞ்சமா டிட்டோரியேஷன் பீரியட் அழிய தொடங்குகிறது, இறுதி நிலையில் மறைந்து விடுகிறது, மரணம் நேர்கிறது. இதுதான் அந்த களம், அதாவது உடல், அதாவது சேத்திர அப்படின்னு சொல்லப்படுகின்ற அந்த நிலையற்ற ஜடப்பொருள் நம்மளுடைய உடல். இருந்தாலும் களத்தை அறிபவன் யாரு? அதனுடைய உரிமையாளன் சேத்திரக்ன, அதாவது ஆத்மாவும் பரமாத்மாவும் ரெண்டு பேரும் அந்த சேத்திரத்திலிருந்து வேறுபட்டவர்கள். அப்போ சேத்திரம் அழியக்கூடியது சேத்திரக்ன அழிக்கப்படாதவன், நிரந்தரமானவன், நித்தியமானவன் அப்படின்னு தெரியுது. இதுதான் இந்த ஸ்லோகத்துல நம்ம புரிஞ்சுக்கோம். அடுத்தது பகவான் என்ன சொல்றாரு பாருங்க. 8 to 12 வரைக்கும் 20 விஷயங்களை லிஸ்ட் பண்றார். இது எல்லாமே ஞானம், இதை தவிர மத்ததெல்லாம் அஞ்ஞானம் அப்படிங்கிற. அமானித்வம் அதம்பித்வம் அஹிம்சா சாந்தி ஆர்ஜவம் ஆச்சார்யோபாசனம் சௌஷம் ஸ்தைர்யம் ஆத்ம விநிகிரக இந்திரியார்த்தேஷு வைராக்யம் அனஹங்கார ஏவச ஜன்ம மிருத்யுஜரா வியாதி துக்கதோஷானுதர்ஷனம் அசக்திர் அனவிஸ்வங்க புத்ரதாரக்ருஹாதிஷு நித்யம் சசமசித்தத்வம் இஷ்டானிஷ்டோ பவத்திஷு மயி சாநந்த்ய யோகேன பக்திர் அவ்யபிசாரிணி விவிக்த தேச சேவித்தம் அரதிர்ச்சன சம்சதி அத்யாத்ம ஞான நித்யத்வம் தத்வஜ்ஞானார்த்த தர்ஷனம் ஏதத் ஞானம் இதி ப்ரோக்தம் அஜ்ஞானம் அதோன்யதா. அடக்கம், கர்வமின்மை, அகிம்சை, பொறுமை, எளிமை, அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல், அதாவது அமானித்துவம் அப்படின்னா அடக்கம், அதம்பித்துவம் அப்படின்னா கர்வமின்மை. இப்படி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு வார்த்தைகள் போட்டிருக்காங்க. சோ இதெல்லாம் இங்க நீங்க பார்த்தா தெரியும், சமஸ்கிருத வார்த்தைகள். சோ ஆன்மீக குருவை அணுகுதல், தூய்மை, தளராமை, சுய கட்டுப்பாடு, புலனுகர்ச்சி பொருள்களை துரத்தல், பொய் அகங்காரம் இல்லாதிருத்தல், பிறப்பு இறப்பு முதுமை நோய் ஆகியவற்றின் துன்பத்தினை கவனித்தல், குழந்தை மனைவி வீடு மற்றும் இதர பந்தத்திலிருந்து விடுபட்டு இருத்தல், விருப்பு வெறுப்புகளில் சமநிலை, என் மீதான நிதியமான கலங்கமற்ற பக்தி, நித்தியமானன் போட்டிருக்கணும், நிதியமானன் போட்டிருக்காங்க, தனிமையான இடங்களில் வாழ விரும்புதல், பொதுமக்களிடமிருந்து விலகி இருத்தல், ஆத்ம ஞானத்தின் முக்கியத்துவத்தை ஏற்றல், பரம சத்தியத்தை அறிவதற்கான தத்துவ ஆய்வு, இவை அனைத்தும் நான் ஞானமாக அறிவிக்கின்றேன், இவற்றை தவிர மற்றவை அனைத்தும் அறியாமையே ஆகும்
பகவான் இங்க 20 விஷயங்களை வந்து லிஸ்ட் பண்ணிட்டு இத பத்தின ஞானம் தான் ஞானம், மற்றது எல்லாமே அஞ்ஞானம் போட்டாரு, சொல்லிட்டாரு, அறியாமை சொல்லிட்டாரு. சோ இங்க ஸ்ரீல பிரபுபாதர் என்ன சொல்றார் அப்படின்னு பார்க்கலாம். அடக்கம் அப்படின்னா பிறரால் மதிக்கப்படுவதில் திருப்தி அடைய ஒருவன் ஆவலாக இருக்கக்கூடாது. ஆனா நம்மளுக்கு அது தெரியாது இல்லைங்களா? நம்ம வந்து மதிக்கணும் அப்படின்னு தான் நம்ம ரொம்ப ஆசைப்படுவோம். அதுலதான் நம்மளுக்கு திருப்தியே இல்லையா? ஆனா ஒரு வைஷ்ணவர் அப்படி இருக்கக்கூடாது. அதுதான் வந்து அடக்கம் அப்படின்னு இங்க ஸ்ரீல பிரபுபாதர் சொல்றாரு. மக்கள் தங்கள் மதத்தின் அடிப்படையில் புகழ் பெற வேண்டும் என்பதில் ஆவலாக உள்ளனர். அவங்கவங்க எனக்கு புகழ் வேணும், அவங்க மதத்துல இல்லையா? அப்படி ஆவலா இருக்கிறாங்க. இதனால மத நெறிகளை புரிந்து கொள்ளாமல் மத நெறிகளை உண்மையில் பின்பற்றாத ஏதோ ஒரு கூட்டத்துடன் ஒருவன் இணையலாம். யாரு வந்து ரொம்ப புகழ்ந்து பேசுறாங்களோ அவங்க வந்து மத நம்பிக்கை இல்லாதவர்களாக, மத நெறிகளை பின்பற்றாதவர்களாக இருக்கலாம். ஆனா இவர் என்ன பண்றார், அவங்க வந்து புகழ்ந்து பேசுறாங்க அப்படிங்கிற காரணத்தினால அதுல போய் சேர்ந்துடுறார். இதன் பின்னர் தன்னை மத ஆலோசகனாக விளம்பரம் செய்து கொள்கிறார். தன்னை வந்து இந்த மதத்துக்கு நான் வந்து ஆலோசகன் அப்படின்னு வந்து விளம்பரம் பண்ணிக்கிறார். ஆன்மீக விஞ்ஞானத்தின் உண்மையான மேம்பாட்டை பொறுத்தவரை தான் எவ்வளவு முன்னேறியுள்ளோம் என்பதை ஒருவன் தன்னை சோதனை செய்து பார்க்க வேண்டும். சோ ஒருவன் வந்து நம்ம எப்படி பக்தியில முன்னேறி இருக்கிறோம் அப்படிங்கறத வந்து சோதனை செய்து பார்க்கணும். இந்த மாதிரியான தனக்கு புகழ் சேர்க்கும் வேலைகளில ஈடுபடக்கூடாது. அதுதான் அடக்கம் இங்கு அப்படிங்கறத இங்க ஸ்ரீல பிரபுபாதர் வந்து சொல்றார். நான் பேசுறேம்மா, நான் கூப்பிடுறேம்மா. சோ பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள் என்ன சொல்வார் அப்படின்னா, யார் ஸ்ரீல பிரபுபாதருடைய குரு ஒருத்தர் வந்து அவரை வந்து புகழ்ந்து பேசுறார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஓ நீ என்ன புகழ்ந்து பேசுறியா அப்படின்னா நீ எனக்கு எதிரி அப்படின்றவார். ஏன் அப்படின்னா நீ என்னுடைய அகங்காரத்தை தூண்டுற, அதனால நீ எனக்கு எதிரின்னு சொல்லுவார். இன்னும் என்ன சொல்வார் அப்படின்னு, இன்னும் நம்ம அவங்க கிட்ட மரியாதையை எதிர்பார்க்கிறோம். ஒரு வைஷ்ணவன் பௌதீகவாதிகள், அதாவது நம்ம எல்லாமே பௌதீகவாதிகள். ஒரு வைஷ்ணவர் அப்படிங்கிறவர் கிருஷ்ண பக்தியுடைய மிகப்பெரிய ஆச்சாரியர். ஒரு வைஷ்ணவர்கள் வந்து நம்ம இந்த பௌதீகவாதிகள் கிட்ட இருந்து மதிப்பையும் மரியாதையையும் எதிர்பார்க்கிறது எப்படி இருக்கிறது தெரியுமா? பன்றியினுடைய மலத்தை எடுத்து உடல் முழுக்க பூசிக்கொள்வதை போல இருக்கிறது அப்படின்னு சொல்லுவார். எவ்வளவு இதுவா இருக்காங்க பாருங்க. சோ மதிக்கவே வேண்டாம், இவங்க கிட்ட இருந்து எனக்கு மதிப்பு வருது அப்படின்னா அது பன்றியின் மலத்துக்கு சமம் அப்படிங்கிற, எனக்கு மதிப்பு வேண்டாம். அப்படியே வந்து ஒரு தடவை வந்து அந்த அவருடைய பேர் எனக்கு டக்குன்னு வர மாட்டேங்குது. அவர் வந்து ஒரு கிராமத்துக்கு போறார். கிராமத்துல வந்து அன்னைக்கு வந்து சங்கீர்த்தனம் நடக்குது. அப்ப சங்கீர்த்தனம் என்ன அப்படின்னா ஊர்லயே அப்படி சங்கீர்த்தனம் பண்ணிட்டு நகர்வலம் வர்றாங்க. சேலத்துல நினைக்கிறேன். வரும்போது என்ன பண்றாங்க, இந்த கிராமத்து மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா ஓடி வந்து அந்த சுவாமிஜியோட கால்ல விழுந்து ஒருத்தர் வணங்குறார். அவரை பார்த்த உடனே அந்த கிராம மக்கள் சங்கீர்த்தனம் பாதி கூட போகல, கால்வாசி தான் கடந்திருக்கிற நகரை எல்லாம் ஒருத்தர் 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 மாறி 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 வந்து அவருடைய கால்ல விழுந்து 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 வணங்கிட்டே இருக்கிறாங்க. சங்கீர்த்தன யக்னம் நடந்து பாதி நகரவே வழி இல்லாம போயிடுச்சு. அப்போ அந்த சுவாமிஜி என்ன சொல்றாரு அப்படின்னா, மற்ற சீடர்கள் எல்லாம் வந்து வேண்டாம், நம்ம வந்து சங்கீர்த்தன யக்னம் தொடர்வதற்கு நீங்க வந்து ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு அவங்க தடுக்க முயற்சி பண்றாங்க. அப்ப அந்த சுவாமிஜி என்ன சொல்றார், வேணாம் தடுக்காத, அது அவர்களுக்கு நல்லது, எனக்கு பெருமை எனக்கு புகழ் அப்படின்னு அவர் நினைக்கல, அது அவர்களுக்கு நல்லது. சோ இவங்க செய்கின்ற அந்த தண்டவத் பிரணாம்ஸ் அவர் என்ன பண்றாரு, அந்த சுவாமிஜி தான் வச்சுக்க போறாரா? இல்ல, அதை தன்னுடைய குருவான பிரபுபாதருக்கு சமர்ப்பிப்பார். பிரபுபாதர் என்ன பண்ணுவார், அவர் வந்து அவருடைய குருவான பக்தி சித்தாந்த சரஸ்வதி சாமிக்கு சமர்ப்பிப்பார். அவர் என்ன பண்ணுவார், அதை கொண்டு போய் நேரா ஸ்ரீமதி ராதாராணி கால்ல சமர்ப்பிப்பாங்க.
அவங்க என்ன பண்ணுவாங்க, அதை கொண்டு போய் கிருஷ்ணருக்கு சமர்ப்பார். கிருஷ்ணர் தான் வச்சுக்குவாரா? இல்ல, தன்னுடைய பக்தர்களான அந்த வைஷ்ணவர்களுக்கு சமர்ப்பிப்பார். சோ இதுதான். சோ அந்த பக்தி எப்படி போகுது பாருங்க, கரெக்டா நேரா கிருஷ்ணருக்கு போய் மறுபடியும் வைஷ்ணவர்களுக்கே வந்துருது, பக்தர்களுக்கே. என்னை விட சிறந்தவர்கள் என்னுடைய பக்தர்கள் அப்படிங்கிறார் பகவான். சோ அந்த மாதிரி அவர்கள் இந்த சமுதாயத்தின் மேல, இந்த உலக நன்மைக்காக தான் இந்த மாதிரி மகாத்மாக்கள் நினைப்பாங்க. அதுதான் அடக்கம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்தது கர்வமின்மை. அடக்கம், கர்வமின்மை, அது 2 பார்த்துட்டோம். அடுத்தது அஹிம்சை. அஹிம்சைனா நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், ஒரு உயிரை கொல்லாமல் இருப்பது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். அது மட்டும் கிடையாது, அடுத்தவங்க மனசு கஷ்டப்படாம பேசுறது கூட அஹிம்சை தான் அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. சோ ஒரு தான் ஒரு ஏதோ தனக்கு ஏதோ கொஞ்சம் ஞானம் இருக்கு அது அப்படின்னா, அத மற்ற மக்களுக்கு இந்த சமுதாயத்திற்கு போதித்து அவங்களையும் கொஞ்சம் மேன்மை அடைய உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. சோ இதுதான் அகிம்சை. அடுத்தது பொறுமை. பொறுமைனா மற்றவர்கள் கிட்ட இருந்து அவமரியாதை வந்தாலும், நிந்தனைகள் வந்தாலும் அத தாங்கிக்கணும், அதுக்கு பயிற்சி இருக்கணும். அதுதான் பொறுமை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. சோ 5 வயசு குழந்தை பிரகலாதன் என்ன பண்ணினார், தன்னுடைய தந்தைக்கே விரோதியானார். அப்போ பெரும் ஆபத்திற்கு உள்ளாக்கப்பட்டார் இல்லைங்களா? என்னென்ன துன்பங்களை எல்லாம் அனுபவித்தார் அப்படின்னு தெரியும் நம்மளுக்கு. சோ அந்த துன்பங்களை எல்லாம் தாங்கிக்கிட்டு பொறுத்து கொண்டான். சோ அவனுடைய கோல் எல்லாம் என்னவா இருந்தது, ஆன்மீகத்தில் முன்னேற்றம் அடையணும் அப்படிங்கிறது தான் இருந்துச்சு. அதுக்கு எப்படிப்பட்ட தடங்கள் வந்தாலும் பொறுமையுடன் இருந்து அதையெல்லாம் சமாளித்து உறுதியாக முன்னேறினார். அதுதான் பொறுமை. அடுத்து எளிமை அப்படின்னா கபடத்தனம் இருக்கக்கூடாது. சோ தனது எதிரிக்கு கூட உண்மையை வெளிப்படுத்தும் அளவிற்கு நேர்மையானவனாக இருக்க வேண்டும். அப்பப்பா, இந்த மாதிரி ஒரு குணத்தை நம்மளால கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாது இல்லைங்களா? தன்னுடைய எதிரிக்கும் கூட உண்மையை வெளிப்படுத்தும் குணம், அவ்வளவு நேர்மையானவனாக இருக்கணும். இதுக்கு 2 எக்ஸாம்பிள் நான் சொன்னேன்னா உங்களுக்கு ரொம்ப புரியும். சகாதேவன் எடுத்துக்கோங்க, பாண்டவர்கள்ல ஒருத்தர். அவர் ஜோசியத்தில் வல்லுனர். அப்போ துரியோதனனுக்கு இந்த விஷயம் தெரியும். அப்போ துரியோதனன் என்ன பண்றான் அப்படின்னா, குருட்சேத்திர போர்ல எந்த நாள் போர ஆரம்பிச்சா வெற்றி எங்கள் பக்கம் இருக்கும் அப்படின்ட்டு சகாதேவன் கிட்ட போய் பேசுறான். அப்ப சகாதேவன் எவ்வளவு நேர்மையாளனாக இருந்தால், துரியோதனனே போய் டேட் குறிச்சு கொடு, நாங்க ஜெயிக்கணும் அப்படின்னு கேட்பார். அப்படி இருக்கிறது தான் எளிமை அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னொரு எக்ஸாம்பிள் கூட சொல்லலாம். துரோணாச்சாரியார் எடுத்துக்கோங்க. அவர் தன்னை கொல்வதற்காகவே துருபத மன்னனால் அந்த யாகத்திலே இருந்து வெளிக்கொணரப்பட்டவன் தான் யாரு, திருஷ்டத்யும்னன். சோ அந்த திருஷ்டத்யும்னனை கொண்டு குருகுல கல்வி கற்க இவங்க கிட்டயே, துரோணாச்சாரியார் கிட்டயே விடுறாரு இல்லைங்களா? அப்போ வாடா வா, நான் உனக்கு சொல்லி தரேன், வா, என்ன கொல்றதுக்கு நீ வருவ, நான் உனக்கு போர்க்கலைகள் எல்லாம் சொல்லி தரணுமா அப்படின்னு அவர் நினைக்கல. தப்பு தப்பா சொல்லி தரல, எப்படி கரெக்டா சொல்லி தரணுமோ அதே மாதிரி அந்த மிலிட்டரி ஆர்ட்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்தார். அதுதான் இங்கே எளிமை அப்படின்னு சொல்லப்படுகிறது. சோ அடுத்தது தூய்மை. தூய்மைனா நம்மளுக்கு தெரியும், புற தூய்மை, அக தூய்மை 2 இருக்கு. புற தூய்மை அப்படிங்கிறது நீராடுதல், அந்த ஒரு நாளைக்கு 2 தடவை குளிக்கிறது. அகத்தூய்மை அப்படிங்கிறது பகவானுடைய அந்த ஹரிகதா கேட்கறது, பகவானுடைய நாமத்தை சொல்வதன் மூலமாக நம்முடைய அகத்தை தூய்மைப்படுத்திக் கொள்ளலாம். அடுத்து தளராமை. சோ நம்ம உறுதி இருக்கணும். தளராமை அப்படின்னா உறுதியோட இருக்கணும் அப்படிங்கிறது தான். மன உறுதி இல்லைன்னா முன்னேற்றம் இல்லை. அடுத்து சுய கட்டுப்பாடு. சுய கட்டுப்பாடான செல்ஃப் கண்ட்ரோல் நம்மளுக்கு இருக்கணும். சோ ஆன்மீக முன்னேற்ற பாதைக்கு எதிரா எது வந்தாலும் அதுல போய் நம்ம கலந்து கூடாது. அதுல நம்ம தலையிடவே கூடாது. ஆன்மீகத்துக்கு எதிரா ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னா நம்ம அதுல இருந்து விலகி வந்துடணும். அதுதான் சுய கட்டுப்பாடு. அடுத்தது ஒருத்தனால நாக்கை கட்டுப்படுத்த முடிஞ்சா எல்லாத்தையுமே, எல்லா விஷயங்களும் கட்டுப்படுத்த முடியும் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்பதான் நம்ம ஒழுங்குபடுத்தப்பட்ட ஒரு டிசிப்ளின்டு லைஃப்க்கு வர முடியும். அதே மாதிரி கண்களுக்கு,
காதுகளுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஒரு விஷயங்கள் வந்து சொல்றாங்க. கண்கள் வந்து பகவானுடைய அந்த ரூபத்தை பார்க்கணும், காதுகள் வந்து கீர்த்தனங்களை கேட்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம். அப்ப பகவத்கீதையில முக்கியமான ஒரு குறிக்கோள் பக்தி தொண்டு. பகவத்கீதையில வந்து அறிவற்ற கருத்து உரையாளர்கள் வந்து இந்த இந்த வாசகர்களுடைய மனதை வந்து மாற்றுவதற்கு, திசை திருப்புவதற்கு நிறைய விஷயங்களை வந்து சொல்றாங்க. ஏன்னா 700க்கும் மேற்பட்ட ஆங்கில உரைகள் வந்து பகவத்கீதைக்கு இருக்கு. அது எல்லாமே பகவான் சொன்னது சொன்னபடி சொல்லியிருக்காங்களா, உள்ளது உள்ளபடி சொல்லியிருக்காங்களான்னு கேட்டா இல்ல. ஒரு சில, அதாவது டிசிப்ளிக் சக்சஷன்ல வந்த அந்த குருமார்கள்னால சொல்லப்பட்ட விஷயங்கள் மட்டும்தான் உள்ளது உள்ளபடி இருக்கு. அதனாலதான் சில பிரபுபாதர் தன்னுடைய புத்தகத்துக்கு ஆஸ் இட் இஸ், உள்ளது உள்ளபடி பகவத்கீதை ஆஸ் இட் இஸ் அப்படின்னு பேர் வச்சாரு. சோ பகவத்கீதையில் பக்தி தொண்டை தவிர வேற எந்த விஷயமும் இருக்கக்கூடாது. அடுத்து வந்து பொய் அகங்காரம். பொய் அகங்காரம் பத்தி நான் உங்களுக்கு சொன்னேன். நான் இந்த உடல் அல்ல அப்படிங்கிற அந்த நினைப்பு வேணும். நான் ஆத்மா அப்படிங்கறது எப்ப ஒருத்தர் புரிஞ்சுக்கிறாங்களோ அப்பதான் பொய் அகங்காரம் அகன்று அவங்க உண்மையான அகங்காரத்துக்கு வர்றாங்க. உண்மையான அகங்காரம் நல்லதா அப்படின்னா ஆமா, அது நம்மளுடைய அடையாளம். நான் அப்படிங்கிற அடையாளம், அதாவது நான் உடல் அல்ல, நான் ஆத்மா அப்படிங்கிற அடையாளம். சோ அப்ப அது மட்டும் கிடையாது, நான் பகவானுடைய நித்திய சேவகன். சோ என்னுடைய அந்த நித்திய சேவகம், அந்த சேவகம் செய்வதுதான் என்னுடைய குறிக்கோள். நம்மளுடைய ஸ்வரூப நிலையே அதுதான் அப்படிங்கறத புரிஞ்சிருக்கிறது தான் வந்து உண்மையான அகங்காரம் அப்படின்னு. அடுத்து வந்து நம்ம என்ன தெரிஞ்சிருக்கணும், பிறப்பு இறப்பு முதுமை நோய் அப்படிங்கிற துன்பம் எதனால் வருகிறது அப்படிங்கறத வந்து புரிஞ்சுக்கிறோம். நம்ம தாயினுடைய கருப்பையில இருக்கும் போது அந்த குழந்தையோட வாழ்வு எவ்வளவு துன்பமாக இருக்கிறது அப்படிங்கறத நம்ம படிச்சிருக்கோம். அந்த பிறப்பு துன்பமானது அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம். தாயினுடைய கருவுல இருக்கும் போது துன்பத்தை அனுபவிக்கிறோம். அப்போ அதை வந்து மறந்து போறோம் எப்போ பிறந்ததுக்கு அப்புறம். அப்புறம் இறப்பு, பிறப்பு இறப்பு இந்த மாதிரி சுழற்சியில வந்து இருந்து தப்பிச்சு போகணும் அப்படிங்கிறதுக்கு வழி தேடாம நம்ம இதுக்குள்ளேயே வந்து சுத்திக்கிட்டே இருக்கிறோம். சோ இந்த விஷயங்கள் வந்து விவாதிக்கப்பட வேண்டியவை. முதுமை நோய் ஆகியவற்றை பொறுத்தவரையில் நம்மளுக்கு வந்து அனுபவமே இருக்கும். சோ நோயை வந்து யாருமே விரும்ப மாட்டாங்க, முதுமையையும் யாரும் விரும்ப மாட்டாங்க. அப்போ பிறப்பு இறப்பு முதுமை நோய், அந்த துன்பங்களை எல்லாம் நம்ம வந்து மனசுல நினைச்சுக்கணும். இது எல்லாமே பௌதீக வாழ்க்கை. சோ ஜட வாழ்வின் மீது வெறுப்பு வரணும் நம்மளுக்கு. அப்பதான் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், ஆன்மீக வாழ்க்கையிலுடைய முன்னேற்றத்துக்காக பாடுபடுவோம். அப்போ எப்பவுமே 2 குதிரை மேல 2 படகுல அட் அ டைம்ல வந்து நம்மளால சவாரி பண்ண முடியாது. பௌதீகமும் வேணும், ஆன்மீகமும் வேணும் அப்படின்னு நம்மளால 2 அட் அ டைம்ல பண்ண முடியாது. அப்போ 50 வயசுக்கு மேல நம்ம வந்து இந்த இல்லற வாழ்க்கையில இருந்து விலகி நம்ம வந்து ஆன்மீக வாழ்க்கையில நம்ம வந்து நுழையணும் அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. குழந்தைகள், மனைவி, வீடு ஆகியவற்றை துறப்பது அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் அவங்க மேல பாசம் வைக்க கூடாது அப்படின்னு பொருள் கிடையாது. சோ இயற்கையாகவே பற்றுதல் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் தான் அது. ஆனா ஆன்மீக முன்னேற்றத்திற்கு அந்த குடும்பம், குழந்தைகள், வீடு இவங்க எல்லாமே நம்மளுடைய அந்த ஆன்மீக முன்னேற்றத்திற்கு சாதகமா இருந்தா ஓகே. அப்படி சாதகமா இல்லாத போது நாம வந்து அவங்க மீது பற்றை விலக்கி பகவான் மேல பற்ற வைக்கணும் அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. சோ இந்த வழியில நம்ம குடும்ப அங்கத்தினர்கள் ஒவ்வொருத்தருக்கும் நம்ம உடனே வந்து விலகி வரணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா பயிற்சி அளிக்கணும். இந்த கிருஷ்ண பக்திக்கு எப்படி வர்றது, காலையில மாலையில குடும்பத்தினர்கள் எல்லாரும் உட்கார்ந்து அந்த ஹரே கிருஷ்ண மந்திரத்தை வந்து ஜபிக்கணும். அப்போ அந்த பகவானுடைய அந்த 4 கொள்கைகளை பற்றி, அந்த மீட் ஈட்டிங் கூடாது, இல்லிசிட் செக்ஸ் கூடாது, இன்டாக்சிகேஷன் கூடாது, அப்புறம் வந்து கேம்பிளிங் கூடாது, அந்த மாதிரியாக அந்த கொள்கைகளை எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும். சோ அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வந்து நம்மளால வழிவகுக்க முடிஞ்சா நம்ம குடும்ப வாழ்வில் இருந்து விலக வேண்டிய தேவையில்லை. அப்படி வந்து நம்ம இல்ல குடும்பத்துல இருக்கிறவங்க வந்து ஒத்துழைக்க முடியல அப்படிங்கும் போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, சாதகமற்றதாக இருந்தால் அது நிராகரிக்க வேண்டும் அப்படின்னு இங்க ஸ்ரீல பிரபுபாதர் சொல்றாரு. எப்படியாயினும் குடும்ப வாழ்வின் இன்ப துன்பங்களை ஒருவன் துறந்தே ஆக வேண்டும். என்னைக்காவது ஒரு நாள் மரணம் வந்து நம்மளை பிரிச்சுதான் போட போகுது. ஒண்ணு நம்ம ஃபர்ஸ்ட் இறந்து நம்ம தனியா போறோம், இல்லைன்னா நம்ம குடும்ப உறுப்பினர்கள் யாராவது அந்த மாதிரி ஆகக்கூடும். சோ முழுமையான இன்பத்தோடையோ முழுமையான துன்பத்தோடையோ யாருமே இந்த உலகத்துல வாழப்போகுது அப்படிங்கிறது சாத்தியமே இல்லாத விஷயம்.
சோ ஜட வாழ்க்கையில இன்பமும் துன்பமும் தொடர்ந்து வந்துட்டே, இன்பம் துன்பம் மாறி மாறி வந்துட்டே இருக்கும். அவற்றை பொறுத்து கொள்ள நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். சோ வந்து போகக்கூடிய விஷயங்கள் இவை. இத நம்ம தடுக்க முடியாது. சோ அதனால பௌதீக வாழ்க்கையில இருந்து அது நம்மளுக்கு சாதகம் இல்லாத போது நம்ம விலகி இருக்கணும். அப்ப இன்ப துன்பங்கள் 2யுமே சமநிலையோட நம்ம பார்க்கணும். இன்பம் வந்தா குதிக்கிறதோ, துன்பம் வந்தா ஓய்ஞ்சு போறதோ கூடாது அப்படின்னு இங்க ஸ்ரீல பிரபுபாதர் தன்னோட உரையில சொல்லியிருக்கிறார். சோ அந்த அந்த மாதிரி ஒரு சிதையாத பக்தி தொண்டு நம்ம அப்படி ஒரு பயிற்சியை நம்ம முறையா மேற்கொள்ளணும். ஆன்மீக வாழ்வை ஒருவன் ஏற்றுக்கொள்ளும் போது, பௌதீகத்திலிருந்து விலகி ஏற்றுக்கொள்ளும் போது, அந்த உறவு சுபாவத்திற்கு எதிரானதாக அமையும். தேவையற்ற உறவுகளின்றி தனியிடத்தில் வாழ்வதில் தன்னிடம் எவ்வளவு விருப்பம் உள்ளது என்பதை காண முடியும். சோ தனி இடத்துல வாழ பழகிக்கணும். அப்ப நம்ம உறவுகளை எல்லாம் விட்டு வந்துச்சோம் அப்படின்னா தனி இடத்துல வாழ பழகணும். அப்போ நம்ம தேவையற்ற அவசியமற்ற விளையாட்டுக்கள், திரைப்படம் பார்த்தல், அப்போ சமூக விழாவில கலந்துக்கிறது அப்படிங்கிறது எல்லாம் நம்மளுக்கு தேவையில்லாத விஷயங்களா நம்மளுக்கு தோண ஆரம்பிக்கும். அது டைம் வேஸ்ட் அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்குவோம். அப்போ இந்த இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இங்க சிபாரிசு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ தன்னுணர்வு அடைவதை பொறுத்த வரைக்கும் பக்தி யோகம் அப்படிங்கிறது தான் நடைமுறைக்கு ஒத்து வரக்கூடியது. அஷ்டாங்க யோகமோ, தியான யோகமோ, ஞான யோகமோ ஒத்து வராது. பக்தி யோகம் தான் இதற்கு சரியான தீர்வு அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. சோ இப்போ அடக்கத்தை நம்ம பயிற்சி செய்ய ஆரம்பிக்கிறோம். அப்போ புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் பரம உண்மை அப்படிங்கிறத உணர்றோம். அப்புறம் அந்த மாதிரி வழிமுறையில நம்ம கட்டடத்தின் கீழ்த்தளத்தில் இருந்து அதன் உச்சிக்கு செல்ல மாடிப்படியை போன்றது. நம்ம ஆல்ரெடி பார்த்திருக்கோம். நம்ம லிப்ட்ல போகுமா, மாடிப்படியில போகுமா அப்படிங்கறதெல்லாம். சோ அதனால கிருஷ்ணரை புரிந்து கொள்ளுதல் என்னும் உச்சித்தலத்தை அடையாதவரை அந்த ஞானத்தின் கீழ்நிலையிலே இருக்கின்றான். சோ அப்போ நம்ம இத பத்தி எல்லாம் பயிற்சி செஞ்சு, முயற்சி செஞ்சு அதுல வைராக்கியத்தோட முன்னேறாத வரைக்கும் நம்ம எப்போ இருக்கிறோம்? நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர்ல தான் நின்னுட்டு இருக்கிறோம் அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கு. ஹரே கிருஷ்ணா. நான் இன்னைக்கு 12 ஸ்லோகங்கள் முடிச்சிருக்கேன். நம்ம நாளைக்கு மீதி உள்ள ஸ்லோகங்களை பார்க்கலாம். நான் ரொம்ப ஹரியப்பாகி போக விரும்பல. ஏன்னா இது முக்கியமான விஷயங்களா இருக்கு. சோ நிறைய ஸ்லோகங்கள் எடுத்தா நமக்கு அதை புரிஞ்சுக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கும். சோ இந்த இந்த இது வரைக்கும் எடுத்ததுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள்